இதுதான் அந்த ரெமெடிஸ் யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ். இது வெத்தலை, காஞ்சது இருந்தாலும் சரி, பச்சை வெத்தலை இருந்தாலும் சரி வெத்தலை. இது பச்சை கற்பூரம், 20 ரூபா தான். இது கோகோனட் ஆயில். இந்த ரெமெடி எப்படி பண்ணலான்றத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கோங்க, கோகோனட் ஆயில். நெக்ஸ்ட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம். நெக்ஸ்ட்டு வெத்தலை க்ரஷ் பண்ணி போடுங்க. இந்த மாதிரி ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. லைட்டாக சூடானா போதும். இது அணிஞ்சதும் இப்படி புகை வரும். இது கொஞ்சம் ஆறுனதும் பாப்பாங்களுக்கு எண்ணெயை வந்து தடவி விடுங்க. இப்படி தடவி விட்டிங்கன்னா நெஞ்சு சளி கரையும். அப்புறம் நல்லா எண்ணெய் கை காலுக்கு, தலைக்கு, நெத்திக்கு எல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு மறுநாள் நல்லா சுடுதண்ணியில் குளிக்க வைங்க பாப்பாவை. குளிக்க வைக்கும் போது சளி மூக்கு வழியாக வந்துடும். ஒரு 6 மாதம் மேலே இருக்க குழந்தைங்களுக்கு. சின்ன குழந்தைக்கெல்லாம் நம்ம கை விட்டு எடுக்கும் இல்லை குளிக்கும் போது அப்போ வந்துடும். நல்லா தேய்ச்சி குளிக்க வச்சுட்டு சாம்பிராணி போட்டு விடுங்க. குழந்தைக்கு கோல்டெல்லாம், சளியெல்லாம் வந்துட்டு கோல்டு கம்மியாகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமெடிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பட் 100% இது யூஸ் ஆகும். யூஸ் பண்ணி பாருங்கள். ஆல் த பெஸ்ட். தேங்க்யூ.